அப்பப்பப்பா, என் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு என்னால் முடியலை. எப்போ பார்த்தாலும் இந்த சளி தொல்லையிலேருந்து ஒரு தீர்வே கிடைக்க மாட்டுது. அப்புறம் ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் இதில் இருந்தும் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்க மாட்டுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த பதிவை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிப்ஸ் இருக்குது. அந்த சூப்பர் டிப்ஸ் என்னன்னு பார்ப்போமா? ஆடகடா, தும்பை, துளசி, தூதுவளை, கண்டங்கத்திரி இந்த 5 பொருளையும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. 50 கிராம்ஸ் அப்படின்னா ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கிட்டு ஒரு டப்பாவில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்ததும் குழந்தைங்களுக்கு ஒரு 1/2 ஸ்பூன், பெரியவங்களுக்கு 1 ஸ்பூன் அளவு எடுத்து ஹனியில் கலந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எச்சில் உமிழ்நீரோடு கலந்து நீங்கள் அதை சாப்பிடணும். அப்படி ஒரு 21 டேஸ்லேருந்து 3 மந்த்ஸ் வரையும் நீங்கள் சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும் போது உங்களுக்கு பயங்கர ரிசல்ட் இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.